ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். வெல்கம் டு கீது சுரேஷ் வேர்ல்டு. இன்றைக்கி லாஸ்ட்டாக அம்மா வீட்டில் இருந்து ஒரு விளாக் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நாளைக்கு காலையில் நாங்கள் ஊருக்கு வந்து கிளம்பிடுவோம். 2 நாள் போல் எடுத்த விளாக் வந்து கம்பைன் பண்ணி ஒரே வீடியோவில் காமிச்சிருக்கேன். நாங்கள் சென்னைக்கு வந்து ரீச் ஆகிற வரைக்குமே இந்த விளாகில் இருக்கோம். விளாக் வந்து காலையில் எடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ டைம் வந்து ஒரு 7 மணி தான் இருக்கும். மேலே டீ குடிக்கிறதுக்காக வந்தோம். கொஞ்ச நேரம் அங்கே டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு கீழே வந்தாச்சு. கீழே வரும்போது ஒரு 8:15 இருக்கும். இவங்க வண்டி வந்து தொடச்சிட்ருக்காங்க அத்தை வீட்டுக்கு வந்து கிளம்புறதுக்காக. நான் வந்து க்ளீனிங் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். லாஸ்ட் டைம் அம்மா வீட்டுக்கு வரும்போது ஒரு க்ளீனிங் பிளாக் போட்டிருப்பேன். இன்றைக்கி அதே மாதிரி வீடு ஃபுல்லாக வந்து ஒட்டடை அடித்து டஸ்ட் பண்ணி எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ண போகிறேன். கூடவே வந்து தலகாணி, பெட்ஷீட், பெட் கவர் எல்லாத்தையும் வந்து வாஷ் பண்ணணும். ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே வந்து ஊற வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் ஊறிச்சு அப்படின்னா தான் வாஷிங் மிஷினில் போடும்போது ஈஸியாக இருக்கும். ஸோ அதை வந்து சோப், அதே போல் பேக்கிங் சோடா, துணி சோடாலாம் போட்டு இதில் வந்து ஊற வச்சுக்கிறேன். கொஞ்சமாக வினிகரும் சேர்த்துருக்கேன். நமக்கு கொஞ்சம் ஈஸியாக வந்து வாஷ் ஆகிடும். ஊற வச்சு நம்ம வாஷிங் மிஷினில் போட்டுட்டா ஈஸியாக வந்து வாஷ் ஆகிடும். அதனால் முன்னாடியே வந்து ஊற வச்சாச்சு. ஏன்னா காலையில் ஊற வச்சிட்டோம் அப்படின்னா தான் கொஞ்சம் ஊறிட்டுருக்கோம், எடுத்து போட்டு நம்ம வாஷ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குன்றதுனால அதை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா மற்ற க்ளீனிங் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அடுத்ததாக பெரிய டாஸ்க்காக கருப்புக்கு வந்து இன்றைக்கி ப்ரஷ்லாம் பண்ணி விட்டு அவனுக்கு வந்து குளிப்பாட்டணும். ஏன்னா 2 வாரம் ஆச்சு அப்படின்னு சொன்னாங்க. எல்லாருக்கும் வீட்டில் சரியான வேலை போயிட்டுருக்கு. ஸோ வந்து டைமே இல்லை, அம்மாவாலையும் தனியாக ஊற்ற முடியாதுன்றதுனால இன்றைக்கி நான் அவனுக்கு தண்ணி வந்து ஊற்ற போகிறேன். அவனுக்கு வந்து குளிப்பாட்ட போகிறோம், குளிக்க வைக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சாலே இந்த மாதிரி வரமாட்டான். ஒன்ஸ் கூட்டிகிட்டு வந்து கட்டிட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு கொஞ்சம் சைலண்ட்டாக இருப்பான். பட் முன்னாடியே தெரிஞ்சிருச்சு அப்படின்னா இங்கே வரத்துக்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அடைப்பிடிப்பான், இழுத்துகிட்டே இருப்பான். இன்கேஸ் கட்டாமல் இன்னும் கூட்டிகிட்டு வந்தோம் அப்படின்னா ஓடிட்டே இருப்பான், கையில் பிடிக்கிறதே கஷ்டம். இவனுக்கு வந்து தண்ணி ஊற்றும் போது சின்ன வயசுலலாம் சேர் மேலே உட்கார வச்சு நானும் அம்மாவே சேர்ந்து வந்து ஊற்றிடுவோம், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பட் இப்போ வந்து கொஞ்சம் வளர்ந்துட்டான் இல்லையா, அதே டைமிங்கில் பிடிக்கிறது, அவனை வந்து ஹேண்டில் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ சிங்கிள் பர்சனலாக கண்டிப்பாக வந்து முடியாது. நான் முன்னாடி, அதாவது மேரேஜுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நானும் தம்பியும் சேர்ந்து வந்து ஊற்றுவோம். சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எப்படியாச்சும் வந்து மேனேஜ் பண்ணி நானே வந்து தண்ணி ஊற்றி விட்டுருவேன். பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் பர்சனலாக முடியல, மேனேஜ் பண்ணுறதே கஷ்டமாக இருக்குது. அப்படின்றதுனால கண்டிப்பாக 2 பேர் வந்து தேவைப்படுது. இவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சுடுதண்ணியில் தான் தண்ணி வந்து ஊற்றுவோம். ஸோ சுடுதண்ணி வந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு அதில் தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. தண்ணி வந்து ரொம்ப சூடாக இருந்துச்சு, அதனால் கொஞ்சம் வெதுவெதுப்பாக இருக்கணும், ரொம்ப சூடாகவும் ஊற்றக்கூடாது. சார் வந்து டயர்ட் ஆகிட்டார். எல்லாமே ரெடி பண்ணுறதுக்குள்ளே சார் வந்து டயர்ட் ஆகிட்டார், படுத்தாச்சு. ஷாம்பு இவனுக்குன்னு பார்த்தீங்கன்னா சோப் எல்லாமே தனித்தனியாக இருக்கும். நான் வந்து கையில் க்ளவுஸ்லாம் போட்டு தண்ணி ஊற்றுறதுக்காக ரெடி ஆகிட்டேன். ஃபர்ஸ்ட் அவனுக்கு ப்ரஷ் தான் வந்து பண்ணி விட போகிறேன். ப்ரஷ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதுதான். இவங்களுக்கு வந்து அதாவது பெட்ஸுக்குன்னு தனியாக ப்ரஷ் வந்து கிடைக்குது. பட் நான் அதை வந்து யூஸ் பண்ணுறதில்ல. இதுதான் வந்து முன்னாடியிலேருந்து யூஸ் பண்ணி பழக்கம். பேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுறது தான். இவங்களுக்கு நம்ம மெடிசன்லாம் வாங்கும்போது கூட வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுப்பாங்களோ அதுதான் வந்து மோஸ்ட்டாக கொடுப்பாங்க. ஸோ வந்து நம்ம யூஸ் பண்ணுறது ஒரு சிலது வந்து யூஸ் பண்ணலாம். ஃபீவர்லாம் வந்தால் கூட வந்து பார்த்திங்கன்னா பேராசிட்டமால் கொஞ்சமாக வந்து உடச்சி தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வந்து கொடுப்பேன். அப்போ கூட வந்து சரியாயிடும். இது எல்லாமே வந்து நம்ம பெட்ஸ் அந்த டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகும்போது அவங்களே வந்து சொல்லுவாங்க, இதுவே வந்து கொடுக்கலாம், தனியாக வாங்கணுன்றது இல்லை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஒரு சில ப்ரீடுக்கெலாம் வந்து தனியாக தான் இருக்கும், அது மட்டும் தான் கொடுக்கணும். பட் இவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே செட் ஆகிடும். நான் வந்து தண்ணி ஊற்றி விடும்போது தான் ப்ரஷ் வந்து பண்ணி விடுவேன். தம்பிக்கும் வந்து கஷ்டம், அதே டைமிங்கில் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஊற்றும்போது கஷ்டம். எனக்கு மட்டும்தான் வந்து காமிப்பான். நிறைய வந்து நான்வெஜ்லாம் சாப்பிட்றாங்க இல்லையா, ஸோ கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் தண்ணி ஊற்றும் போது ப்ரஷ் பண்ணி விடுறது வந்து நல்லது. கரெக்டாக க்ளீனாக இருக்கும். பரவாயில்ல, இன்றைக்கி வந்து கொஞ்சம் சைலண்ட்டாகவே காமிச்சிட்டு இருந்தான். அமேசானில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபிங்கரில் போட்டு ப்ரஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். அது கூட வந்து யூஸ் பண்ணால், பட் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதே மெத்தட் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறதால நான் இதுவே வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அம்மா வீட்டில் இருக்கும்போது வீக்லி ஒன்ஸ் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை இல்லை சண்டே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து காலையில் ஊற்றி விட்டுருவேன். வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக வந்து தண்ணி ஊற்றி விட்டுருவேன். இப்போ தான் வந்து 15 days ஒன்ஸ் அந்த மாதிரி ஆகுது. தம்பி வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தானா அவன் இருக்கும்போது கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் வந்து ஊற்றி விட்டுருவான்.
எல்லாம் வந்து காமெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. உங்கள் டூத் பேஸ்ட்டில் உப்பு இருக்கா பல்ல காட்டுங்க அப்படின்ட்டு, அதனால் தூக்கி காமிச்சிட்டு இருந்தேன். ஃபுல்லாக வந்து சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. அடுத்து வந்து தண்ணி தான் ஊற்றி விட போகிறேன். ஷாம்பு வந்து நம்ம டேரெக்டாக யூஸ் பண்ணக்கூடாது. அதனால் வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். நம்ம யூஸ் பண்ணும்போது அதே தான், பெட்ஸுக்கு யூஸ் பண்ணும்போது அதே தான். தண்ணி வந்து நல்லா வெது வெதுப்பாக இருக்கிறதால கொஞ்சம் நல்லாயிருக்கும் ஊற்றி விடும்போது. முன்னாடி வந்து கொஞ்சம் முடி கம்மியாக இருந்துச்சு, கட் பண்ணி விட்டுருந்தோம். இப்போ வந்து திரும்ப ஜாஸ்தி ஆகிடுச்சு, கட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இன்னும் ஒரு சீசன் வந்ததுக்கப்புறமா தானாக முடி வந்து கொட்டிடும், திரும்ப வந்து வளரும். ஸோ முடி வந்து கொட்டுற அந்த சீசன் வருது அப்படின்றதுனால நாங்கள் வந்து முடி கட் பண்ணல. கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது முடி. இந்த மாதிரி நிறைய இருக்கக்கூடிய டாக் வீட்டில் வளர்க்கும்போது கண்டிப்பாக அங்கங்கே முடி இருக்கும். அதே டைமிங்கில் நம்ம வந்து கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் இல்லை 2 வீக்ஸ் ஒன்ஸ் ஆச்சும் அவங்களுக்கு தண்ணி ஊற்றுற மாதிரி இருக்கும். முடி கம்மியாக இருந்தால் கூட வந்து நம்ம தண்ணி ஊற்றலாம் தெரியாது. பட் இந்த முடி இருக்கும்போது வந்து கொஞ்சம் ஸ்மெல்லாம் வர ஸ்டார்ட் ஆகும். ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து வீக்லி ஒன்ஸ் இல்லை 2 வீக்ஸ் ஒன்ஸ் ஆச்சும் வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக நல்லா வந்து தேய்ச்சி விட்டு குளிப்பாட்டணும் அப்படின்னா தான் சரியாக இருக்கும். அப்போ தான் முடியும் கொட்டாமல் இருக்கலாம், புண்ணு வந்து வர ஸ்டார்ட் ஆகிடும். முன்னாடிலாம் வந்து உட்கார வச்சோம் அப்படின்னா உட்காந்துருவான், கொஞ்சம் தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி வந்து உட்காரவே இல்லை. ஆனால் வந்து ஒன்ஸ் நம்ம தண்ணி வந்து ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா சைலண்ட்டாக தான் இருப்போம். நான் வந்து ஸ்லோவாக தான் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் வீடியோவில் வந்து காமிக்கும் போது கொஞ்சம் ஸ்பீட் பண்ணி காமிச்சிருக்கேன். அதனால் உங்களுக்கு இந்த மாதிரி தெரியலாம். ஆனால் இவனுக்கு தண்ணி ஊற்றி முடித்ததுக்கப்புறமா அவன் டயர்ட் ஆகிறானோ இல்லையோ, நம்ம வந்து ரொம்ப டயர்ட் ஆகிடுவோம். நம்ம எனர்ஜி ஃபுல்லாக போயிட்ட மாதிரி இருக்கும், அந்தளவுக்கு டயர்ட் ஆகும். மேலே ஃபுல்லாக வந்து தேய்ச்சி விட்டாச்சு. இப்போது முன்னாடி வந்து நல்லா தேய்ச்சிக்கிறேன். அவனுக்கு இந்த மாதிரி பண்ணும்போது பிடிக்கும், அப்படியே சைலண்ட்டாக காட்டுவான் பாருங்கள். என்னை வச்சு என்னடா பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி பார்த்துட்ருக்கான். ஊரில் இருந்து வந்தாலும் வந்து என்னை ஏன் இப்படி வந்து வச்சு செய்கிற அப்படின்ற மாதிரி என்ன ஒரு லுக் விடுறான் பாருங்கள். அதே போல் குளிப்பாட்டும் போது ஸ்டார்டிங்கே நம்ம தண்ணி வந்து தலையில் ஊற்றக்கூடாது, ஃபேஸில் வந்து ஊற்றக்கூடாது. பாடி ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறமா லாஸ்ட்டாக தான் வந்து ஃபேஸில் நம்ம வாஷ் பண்ணி விடணும். அப்போ தான் வந்து காட்டுவாங்க. இல்லைனா நம்ம ஸ்டார்டிங்கே வந்து மூஞ்சில் தலையில் காதுலலாம் ஊற்றி விட்டுட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அது கொஞ்சம் இரிட்டேட் ஆகும். ஸோ வந்து கண்டிப்பாக காமிக்க மாட்டாங்க. அதனால தான் மேலே பாடி ஃபுல்லாக வந்து ஃபுல்லாக தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறமா லாஸ்ட்டாக வந்து முகத்துக்கு தேய்ச்சிட்ருக்கேன். கண்ணுக்கிட்டலாம் கண்டிப்பாக அழுக்கு இருக்கும். அங்கே தான் வந்து அந்த குட்டி குட்டி பூச்சி வர ஸ்டார்ட் ஆகும். அங்கே க்ளீன் பண்ணுறதுக்கு கஷ்டம் அப்படின்றதுனால நம்ம விட்டுருவோம் இல்லையா? ஸோ அதனால் வந்து லாஸ்ட்டாக குளிக்க வைக்கும்போது கண்ணாண்டில் நல்லா தேய்ச்சி வந்து க்ளீன் பண்ணி விடணும். அதே போல் தண்ணி வந்து ஊற்றும் போது 2 காதை டைட்டாக பிடிச்சிட்டு நீங்கள் வந்து ஊற்றலாம். இல்லை நீங்கள் தண்ணி ஊற்றும் போது கொஞ்சம் மேலே தூக்கி ஊற்றுனீங்க அப்படின்னா காது உள்ளே போகாது. அப்படியே அடிச்சிங்கன்னா கண்டிப்பாக காது உள்ளே போயிட்டு ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ நான் காது வந்து பார்த்தீங்கன்னா 2 பக்கமும் பிடிச்சிக்கிட்டு அப்படியே வாஷ் பண்ணி விட்றேன் பாருங்கள். இந்த மாதிரி பிடிச்சிக்கிட்டு நம்ம தண்ணி ஊற்றும் போது காது உள்ளே வந்து போகாது. ஒரு வழியாக சாருக்கு வந்து தண்ணி ஊற்றி விட்டாச்சு. தண்ணி ஊற்றி விட்டதுலேருந்து என்னையே முறைச்சிட்டு இருந்தான். எதுக்கு தான் நீ ஊர்லேருந்து வந்தியா, இதுக்கு நீ வராமையே இருந்திருக்கலாம், 2 வாரம் ஜாலியாக இருந்தேன், இன்றைக்கி வச்சு செஞ்சுட்டு அப்படின்ற மாதிரி என்னையே வந்து பார்த்துட்டு இருந்தான். இவனுக்கு ஒரு சின்ன பழக்கம் இருக்குது. தண்ணியை இந்த மாதிரி குளிப்பாட்டி விட்டுட்டோம் அப்படின்னா அவருக்கு ஸ்வீட்ஸ் ஏதாவது கொடுக்கணும், ஸ்நாக்ஸ் ஏதாவது கொடுக்கணும். அப்போ தான் வந்து சைலண்ட்டாவான். வீட்டில் வந்து மேலே போயிட்டு கொஞ்சம் விளையாடுவான், இல்லைன்னா அந்த இடத்த சுற்றி சுற்றி வந்துட்டுருப்பான். கொடுக்குற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சிக்னல் கொடுத்துட்டே இருப்பான். என்னை பொறுத்த வரைக்கும் பெட், அதாவது நாய் வளர்க்குறதும் ஒரு குழந்தை வளர்க்குறதும் ஒன்று அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா சின்ன வயசுலேருந்து நான் இவனை வளர்த்துட்ருக்கேன் அப்படின்றதுனால நான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பண்ணியிருக்கேன். குழந்தை என்னெல்லாம் சேட்டை பண்ணுமோ எப்படிலாம் பண்ணுமோ அதே மாதிரி தான் வந்து இவங்களும் பண்ணுவாங்க. அதே போல் சின்ன வயசில் குழந்தைங்களுக்கு என்ன நம்ம பழக்கப்படுத்துகிறோமோ அதுதான் வந்து பெருசாகும் போது ஃபாலோ பண்ணுவாங்களே, அதே மாதிரி தான். ஒரு பெட்டை வந்து நம்ம எடுத்து வளர்க்குறோம் அப்படின்னா நிறைய விஷயத்த வந்து சின்ன வயசுலேயே ட்ரைன் பண்ணணும். அப்போ தான் வந்து சரியாக இருக்கும். இப்போ நான் பல்லு வளர்க்குறது கூட வந்து பார்த்திங்கன்னா நடுவில்லாம் வந்து நான் செய்யலை. சின்ன வயசுலேருந்து அதை வந்து பழக்கப்படுத்தினேன் அப்படின்றதுனால தான் இப்போ வந்து கரெக்டாக காட்டுறான். இன்கேஸ் நம்ம இதை நடுவில் பண்ணோம் அப்படின்னா வந்து காட்ட மாட்டாங்க. ஸோ சின்ன வயசுலேருந்தே நம்ம எடுத்து வளர்க்கும் போது ஒரு சிலதெல்லாம் வந்து இந்த மாதிரி ட்ரைன் பண்ணி விட்டுணும். பல்லு வளர்க்குறது, இந்த குளிப்பாட்டும் போது கொஞ்சம் ஆர்டர் பண்ணி உட்கார வைக்கிறது, இதெல்லாம் வந்து ட்ரைன் பண்ணணும். நல்லா வந்து துணி வச்சு தொடச்சி விட்டாச்சு. ஃபுல்லாக துணி வச்சு தொடச்சதுக்கப்புறமா தான் உள்ளே எடுத்துகிட்டு வந்து விடுவோம். ஃபேன் காற்றுல கொஞ்சம் நேரம் வந்து காய வச்சதுக்கப்புறமா கழட்டி விட்டுருவோம். மேலே போய் விளையாடிட்டு இருப்பான்.
துணி கிடச்சா போதும். இவர் வந்து ஒரு துணி பைத்தியம். கிழிச்சு போட மாட்டான். இந்த மாதிரி பிடிச்சி நல்லா வந்து ஏதாவது கடிச்சு ஏதாவது பண்ணிகிட்டு இருப்பான்னா கிழிக்க மாட்டான். அதே போல் இந்த மாதிரி துணி வந்து அவர் கடிக்கும் போது யாராவது ஒருத்தர் அவரை கொஞ்சம் வெறுப்பு பண்ணோன்னா அது வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இல்லைனா அப்படியே விட்டுட்டு போயிடுவான். இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டான். பிடிக்க பிடிக்க எவ்வளோ பண்ணுறான் பாருங்க. குளிர்காலமாக இருந்துச்சுன்னா ட்ரையர்லாம் போட்டு அந்த முடியை வந்து காய வைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து சம்மர் தான் இல்லையா, ஸோ சீக்கிரமாக காஞ்சிரும். இப்போ நான் வந்து ஸ்நாக்ஸ் கொடுக்குறேன். அதுவும் ஸ்நாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நேற்று நைட்டு அந்த ஸ்வீட் சாப்பிட்டான். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா வாங்கி கீழே வச்சுட்டாரு. புதுசாக அவருக்கு வந்து வேணும். ஸ்வீட்ஸ் வந்து அந்தளவுக்கு கொடுக்க மாட்டோம், எப்பயாச்சும் தான் வந்து கொடுப்போம். வாங்கி கீழே வச்சிட்டான். எல்லாமே இந்த பெட்ஸுக்கு வந்து இந்த நாய்க்குட்டிக்கெலாம் வந்து எல்லாமே தெரியும். நம்ம வளர்க்கும் போது அதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவோம். இப்போ பிஸ்கெட் வந்து கொடுத்தேன், அது வந்து நேற்று சாப்பிடல, அதனால் வாங்கி சாப்பிட்றாரு. லாஸ்ட்டாக அந்த ஸ்வீட் வந்து வேறு இல்லை, சாப்பிட்டு தான் ஆகணும், வேறு இல்லை அப்படின்னு சொல்லும் போது புரிஞ்சுக்கிட்டு அதையே வந்து சாப்பிட்டுட்டான். இப்போ நான் லாஸ்ட்டாக வந்து துணி வச்சு ஃபுல்லாக அவனை தொடச்சி விட்றேன். நான் வந்து கேட்கும்போது அந்த துணி கொடுத்துட்டேன். ஓரளவுக்கு கொஞ்சம் எனக்கு வந்து நான் சொல்கிறத பண்ணுவான், பயப்படுவான் அப்படின்னு நினைக்கிறேன், தெரியல. நான் வந்து அந்த துணி எடுக்கும்போது விட்டுட்டான். ஃபுல்லாக வந்து திரும்ப தொடச்சி விட்றேன். இவன் என்ன ப்ரீட்னே தெரில. முடி வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ வளர்ந்து போயிருக்கு. இந்த மாதிரி முடி இருக்கக்கூடிய டாக் வந்து கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுறது கஷ்டம்தான். ஏன்னா வீடு ஃபுல்லாக அங்கங்கே கொஞ்சம் முடியாக இருக்கும். இன்றைக்கி சாரை வந்து ஃபுல்லாக குளிப்பாட்டி நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷப் பண்ணியாச்சு. சூப்பராக ரெடி ஆகிட்டான். இப்போ பாருங்கள், ஸ்வீட் வந்து ஒரு பீஸ் தான் கொடுத்தேன், இங்கே வந்து இருக்குது. அங்கேயே நின்றுட்டுருக்கான். இன்னொரு பீஸ் கொடுங்க, இன்னொரு பீஸ் கொடுங்கன்ற மாதிரி சிக்னல் கொடுத்துக்கிட்டு எங்கே இருக்குதுன்னு கரெக்டாக தேடி கண்டுபிடிச்சி நிற்கிறான் பாருங்கள். கொடுக்க முடியாது போடான்னு சொன்னோடனே வெளியே போயிட்டான் ரோசக்காரன். கருப்புக்கு தண்ணி வந்து ஊற்றி விட்டதுக்கப்புறமா நான் க்ளீனிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டேன். வாஷிங் மிஷினில் தலைகாணி வந்து போட்டிருக்கேன் வாஷ் பண்ணுறதுக்காக. அதுக்குள்ளே ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு ஊருக்கு கிளம்பிட்டாங்க. அத்தை வீட்டுக்கு வந்து போகிறாங்க. எனக்கு வந்து உடம்பு முடியல அப்படின்றதுனால ட்ராவல் வேண்டான்னு சொல்லிட்டு வீட்டிலே இருக்க சொல்லிட்டாங்க. ஸோ வந்து நான் போகல, அவங்க மட்டும்தான் போகிறாங்க. ஈவினிங் வந்துடுவாங்க. செடி அதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, அதெல்லாம் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வரதுக்காக போகிறாங்க. இவங்க கிளம்புனதுக்கப்புறமா நான் வந்து திரும்பவும் க்ளீனிங் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டேன். கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அம்மா வந்து பார்த்திங்கன்னா மிளகா, தனியா அதெல்லாமே வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க, மிளகாத்தூள் வந்து அரைக்கிறதுக்காக. இங்கே வந்து பல்காக தான் அரைப்பாங்க. இந்த தனியா மிளகாத்தூளே வந்து பார்த்தீங்கன்னா 3 monthsக்கு வராதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே வந்து மெம்பர் ஜாஸ்தி. அது மட்டும் இல்லாமல் வேலை செய்கிறவங்களும் கூட வந்து எப்பயாச்சும் சாப்பிடுவாங்க. குவான்டிட்டி வந்து அதிகமாக தான் செய்வாங்க. ஸோ வந்து இங்கே மிளகாத்தூள் வந்து கடையில் வாங்குறலாம் நமக்கு வந்து பத்தாது. அதே டைம் இங்கே கொஞ்சமாலாம் அரைக்க மாட்டாங்க, கொஞ்சம் பல்காக தான் வந்து அரைப்பாங்க. ஸோ தனியா அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. வெளியே வந்து மிளகா அதெல்லாம் வந்து காய வச்சுருக்காங்க. இந்த பக்கம் மஞ்சளும் இருக்குது. மஞ்சள் வந்து நம்ம செடி மாடி தோட்டத்தில் காய்ச்சது கொஞ்சம் வந்து இருக்குது. கடையில் வாங்கினது வச்சுருக்காங்க. மோஸ்ட்டாக மஞ்சளை வந்து அரைச்சி தான் யூஸ் பண்ணுவாங்க. நல்லா சூப்பர் கலராக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். இங்கேருந்து நான் வந்து மஞ்சள் தூள் மிளகாத்தூளில் இப்போ கொண்டு போயிடுவேன். ஒவ்வொரு டைம் வரும்போது அங்கங்கே அப்படியே கலெக்ட் பண்ணிக்கிறது. சைட் பை சைட் நானும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ரெஸ்ட் எடுத்து எல்லாருமே வந்து டஸ்ட் பண்ணி ஒட்டடை அடித்து எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். இன்னும் மாப் போடுறது மட்டும்தான் வேலை. இன்றைக்கி வந்து அமாவாசை, அம்மா வந்து படைக்கணும். ஸோ வந்து வீடு மட்டும் தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் மற்ற ஒர்க் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா வீடு துடைக்கிறதுக்காக எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இங்கே எல்லாமே முன்னாடி வந்து நான் வரும்போது கொஞ்சம் கிளம்ஸியாக இருந்திருக்கு. இப்போ வந்து கொஞ்சம் எல்லாமே எடுத்து நீட்டாக அரேஞ்ச் பண்ணியாச்சு, டஸ்ட் பண்ணி விட்டாச்சு. இதிலேருந்து ஒரு மீன் வந்து ஊருக்கு நம்ம சென்னைக்கு கொண்டு போகணும், எப்படி கொண்டு போகிறோன்னு தெரியல. கொடுத்து விடும்போது அதில் ஆக்சிடென்ட் பிடிச்சி கொடுத்தாங்க. ஸோ வந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். பட் கொண்டு போகும்போது எப்படி எடுத்துகிட்டு போகிறோன்னு தெரியல, பார்க்கலாம். எங்கள் அம்மா வீட்டில் கீழே பார்த்தீங்கன்னா 4 ரூம் இருக்கும். போர்ட்டிக்கோ, ஹால், கிச்சன், பின்னாடி வந்து ஒரு டைனிங் ஏரியா இருக்கும். எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. க்ளீன் பண்ணதில் இவ்வளோ குப்பை வந்திருக்கா, தனியாக ஒரு பேக்கில் வந்து போட்டு வச்சுருக்கேன். மேலே வந்து ஒரு ரூம், ஒரு ஹால் இருக்கும், அங்கேயும் வந்து க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். அதெல்லாம் முடிச்சுட்டு வரத்துக்குள்ளவே தலைகாணி வந்து சூப்பராக வாஷ் பண்ணி முடிச்சிருச்சு. எடுத்து வந்து காய போட்டிருக்கேன். முன்னாடி கலர் எவ்வளோ சேஞ்ச் ஆகிருந்துச்சு, இப்போ எவ்வளோ பளிச்சு நல்லா வெள்ளையாக மாறிடுச்சு பாருங்கள். இதுக்கு தனியாக நான் பெண்ணியோட சேனலில் டீட்டெயிலாக வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் வந்து செக். ஏசி நெட்லேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய டஸ்ட் வந்து இருந்துச்சு. ஸோ அதை கழட்டி வாஷ் பண்ணி போட்டிருக்கேன். ஏசி வந்து க்ளீன் பண்ணி விட்டாச்சு. நான் உங்களுக்கு பொறுமையாக பண்ணும்போது கண்டிப்பாக இன்னொரு நாள் டீட்டெயிலாக வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து ஷேர் பண்ண முடியல. இங்கே வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷினில் பெட் கவர், பில்லோ கவர் அது எல்லாமே வந்து வாஷ் பண்ணிகிட்ருக்கு. அது இல்லாமல் நாங்கள் யூஸ் பண்ணக்கூடிய துணி வந்து இன்னும் ஒரு வீடு இருக்குது, அதை வந்து போட்டு மேலே எடுத்துகிட்டு போய் காய வைக்கணும். அது வந்து நான் ஊற வைக்கல, அழுக்கு வந்து கம்மியாக இருக்குன்றதுனால ஊற வைக்கல. இப்போ நான் வீடு தான் துடைக்க போகிறேன். துடைக்கிறதுக்கு வந்து டெட்டால் அந்த ஹேண்ட் வாஷ் தேடிட்டுருக்கேன். எங்கே வச்சாங்கன்னு தெரியல, நான் வந்து தேடிட்டு இருந்தேன்.
வீடு ஃபுல்லாக க்ளீனாக இருக்குது. பட் லைசால் வந்து ஊற்றிட்டேன். டெட்டால் போட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்குன்னு வந்து தேடிட்டு இருந்தேன், கிடச்சா யூஸ் பண்ணலான்னு. நான் அதை வந்து தேடிட்டு இருக்கும் போதே தம்பி, அப்பா, வேலை செய்கிற தம்பிங்க எல்லாருமே வந்துட்டாங்க. நான் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஒட்டடை அடித்து மட்டும் விட்டுருந்தேன். அங்கே இருக்கக்கூடிய பொருளை எடுத்து க்ளீன் பண்ண டைம் ஆகும், ஸோ லாஸ்ட்டாக வந்து பண்ணலாம், முடிஞ்சால் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் அவங்க வந்து எந்தெந்த பொருள் எல்லாம் எங்கெங்கே வைக்கணுமோ அது எல்லாமே எடுத்து டக்குன்னு வந்து ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. ஸோ வந்து இடம் ஃபுல்லாக க்ளீன் ஆகிடுச்சு. அவங்களுக்கு வந்து நிறைய ஒர்க் போயிட்டுருக்கிறதால தான் எல்லாம் வந்து பண்ண முடியல. டைம் இருந்தால் வந்து கண்டிப்பாக அந்தந்த இடத்துல வந்து எடுத்து வச்சுருவாங்க. நான் இருக்கிற வரைக்கும் நான் வந்து எடுத்து வச்சு க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். பட் நானும் இல்லை இல்லையா, ஸோ வந்து அதை மேனேஜ் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்குது, அவ்வளோதான். ஒன்ஸ் அந்த ஒர்க்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா அங்கங்கே எடுத்து வச்சு க்ளீன் பண்ணிவிடுவாங்க. அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஜன்னல் அது எல்லாமே வந்து டஸ்ட் பண்ணி பெருக்கி விட்டுட்டாங்க. நான் லாஸ்ட்டாக வந்து தொடச்சி விட்டுட்டேன். எல்லோரும் ஹெல்ப் பண்ணதால டக்குன்னு இந்த ஒர்க் வந்து முடிக்க முடிஞ்சது, இல்லைனா வந்து ரொம்ப லேட் ஆகிருக்கும். ஒரு 20 மினிட்ஸில் அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் ஆகிடுச்சு. லாஸ்ட்டாக ஒரு வழியாக ஹேண்ட் வாஷ் வந்து கண்டுபிடிச்சிட்டேன். ஸோ அதை போட்டு வீடு வந்து தொடச்சி விட்டுருப்போம். வீடு ஃபுல்லாக தொடச்சி விட்டதுக்கப்புறமா பெருசாக எந்த ஒர்க்கு இல்லை. ஸோ ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு நான் வந்துட்டு அதுக்குள்ளே அம்மாவை வந்து பார்த்திங்கன்னா சமையல் எல்லாமே முடிச்சு வச்சுட்டு இருந்தாங்க படைக்கிறதுக்காக. வீட்டில் வந்து அன்றைக்கி நாங்கள் மட்டும்தான் இருந்தோம். தம்பி, அப்பா எல்லாமே வந்து திரும்பவும் ஒர்க்குக்கு வந்து கிளம்பிட்டாங்க. ஸோ வந்து நாங்கள் மட்டும்தான் இருந்தோம். சார் வந்து குளிக்க வச்ச அந்த ஜோரில் நல்லா வந்து படுத்து தூங்கிட்டு இருக்கான். இது வந்து தொட்டி தான், அதாவது தண்ணி வந்து நம்ம சேவ் பண்ணுவோம் இல்லையா, அந்த தொட்டி தான். நல்லா ஜில்லுன்னு இருக்கும். முன்னாடி வந்து பொருளாக இருக்கவே அங்கே அவனை கட்டி போட முடியல. ஸோ இப்போ வந்து கட்டி போட்ட உடனே ஜில்லுன்னு இருக்கவே நல்லா வந்து தூங்கிட்டான். ஏன்னா வெயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த நாய்க்கெலாம் மேனேஜ் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஜில்லுன்னு இருந்துச்சுன்னா நல்லா வந்து படுத்து தூங்கும், இல்லை தண்ணியில் தான் படுத்து தூங்கும். சார் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் வந்து சாய்ச்சிட்டு தூங்குவார். பட் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இங்கே கட்டவே நல்லா ஜோராக வந்து படுத்து தூங்கிட்டு இருக்கான். இது வந்து பெரிய தொட்டி தான். 2 பேர் நின்னா எவ்வளோ ஹைட் இருக்குமோ அந்தளவுக்கு பெருசாக இருக்கக்கூடிய தொட்டி தான். அந்த காலத்தில் இந்த மாதிரி தான் வந்து கட்டுவாங்க. இந்த வீடு கட்டி கிட்டத்தட்ட 30 இயர்ஸ்க்கு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வாஷ் பண்ணி முடிச்சிருச்சு. கையில் துவைச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்து வாஷ் பண்ணி கொடுத்துருக்கு பாருங்கள். இதுக்கு வந்து ஒரு சில டிப்ஸ் இருக்குன்னு அது உங்களுக்கு தனியாக வந்து ஷேர் பண்ணுறேன். பில்லோ எடுத்து தனியாக மேலே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாட்டாக போட்டிருக்கேன். அந்த மாதிரி போடும்போது தான் கொஞ்சம் வந்து நல்லா காயும். ஃபர்ஸ்ட்டு தொங்க விட்டு காய வச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி ஃப்ளாட்டாக எடுத்து போடணும். ஸோ வந்து எடுத்து போட்டாச்சு. ஏசி நெட்டும் வந்து காஞ்சிருச்சு. எடுத்துகிட்டு போய் ஃபிட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் மேலே ரெஸ்ட் எடுக்கலான்னு இதையும் வந்து கையில் எடுத்தாச்சு. அந்த டைமிங்குள்ளவே அம்மா வந்து படையலுக்கு ஃபுல்லாக ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து நாங்கள் டைனிங் டேபிள் மேலே உட்காந்து சாப்பிட மாட்டோம், ஹாலில் தான் கீழே உட்காந்து சாப்பிடுவோம். அதனால் ஹாலில் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு உள்ளே வந்து படையல் போட்டிருக்காங்க. யாரோ ஒரு சிலர் வந்து கேட்டிருந்தீங்க, நீங்கள் படையல் போடும்போது நீட்டாக போடுறீங்க, நீல வாக்கில், பட் சைடில் போடணும் அப்படின்ட்டு. அம்மா வீட்டில் வந்து இந்த மாதிரி போட்டு தான் பழக்கம், நீங்கள் இப்போ பார்க்கலாம். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா நானும் அந்த மாதிரி போட்டிருந்தேன். இது வந்து எங்கள் வீட்டு வழக்கமாக என்னன்னு தெரியல. எங்கள் வீட்டில் இந்த மாதிரி தான் மோஸ்ட்டாக வந்து பண்ணுவாங்க. அத்தை வீட்லேயும் ஒரு சில டைமிங்கில் அப்படி தான் போடுவாங்க. அதனால தான் நான் வந்து தமிழ் நியூ இயர் செலிப்ரேஷன் அப்போ கூட வந்து நீல வாக்கில் போட்டிருப்பேன். நம்ம வீட்டில் ஃபர்ஸ்ட் வெளியே வந்து சாமி வச்சுருக்கோம் இல்லையா, பிள்ளையார், முருகர், அங்கே வந்து பூஜை பண்ணி முடிச்சதுக்கப்புறமா தான் உள்ளே பண்ணுவாங்க. அதுக்காக தனியாக ஒரு பிளேட்டில் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்கள். இவனுக்கு வந்து தண்ணி ஊற்றி விட்டதால் அந்த டயர்டில் வந்து நல்லா தூங்கிட்டு இருக்கான். அம்மாவும் கப் சாம்பிராணி வந்து யூஸ் பண்ணுறாங்க. சக்கரை பொங்கல், வடை, சாப்பாடு, சாம்பார், ரசம், 2 பொரியல் அது எல்லாமே வந்து செஞ்சாங்க. இங்கே அதாவது அம்மா வீட்டில் வந்து மாதம் அமாவாசை, கிருத்திகை 2மே வந்து படைப்பாங்க. எங்கள் மாமியார் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கிருத்திகை வந்து 3 கிருத்திகை மட்டும்தான், அமாவாசை வந்து மாதம் படைப்பாங்க. ஒவ்வொருத்தர் வீட்டில் ஒவ்வொரு வழக்கம் வந்து இருக்கும், அப்படியே வந்து மாறுபடுது. அன்றைக்கி காலையில் சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா அபிஷேகம்லாம் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இங்கே வந்து படைச்சிட்டு உள்ளே படைச்சிட்டு சாப்பிட வேண்டியது தான். அன்றைக்கி சாப்பிட்டு படுத்தது தான். அதுக்கப்புறம் என்னால் விலாகே எடுக்க முடியல, ரொம்ப டயர்டாக இருந்தது. மறுநாள் காலையில் ஊருக்கு கிளம்பும் போது தான் நான் திரும்ப விலாகே வந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ நாங்கள் ஊருக்கு வந்து கிளம்பிட்டோம். டைம் வந்து பார்த்திங்கன்னா 6:30 இருக்கும். 5:30க்கே கிளம்ப வேண்டியது. பட் வந்து பார்த்திங்கன்னா 6:30, 6:40 ஆகிடுச்சு. லக்கேஜ் பேக் வந்து சைடில் மாட்டியாச்சு. முன்னாடி வந்து மளிகை சாமான் அதெல்லாம் கொஞ்சம் வாங்கியிருந்தோம். அத்தை, அம்மா எல்லாமே கொடுத்தது எல்லாமே வச்சு எல்லாமே முன்னாடி வச்சாச்சு. கருப்பு வந்து மேலே நின்று ரொம்ப அப்படியே பாவமாக பார்த்துட்ருக்கான். நான் வந்து ஊருக்கு கிளம்பும்போது பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா முகம் எல்லாமே, அம்மா வந்து ஓரளவுக்கு அப்படியே ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி காமிச்சிப்பாங்க. வெளியே வந்து எதுவுமே காமிக்க மாட்டாங்க, உள்ளே இருக்கும். பட் எங்கள் அப்பாலாம் அப்படியே மூஞ்சி அப்படியே சுருங்கி போயிடும். தம்பி வந்து பார்த்திங்கன்னா 2 பேருமே உள்ளே வந்து படுத்து தூங்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா லேட்டாக தான் வந்தாங்க. ஸோ சொல்லிவிட்டு நான் வந்து அப்படியே கிளம்பிட்டேன். கருப்பு வந்து இழுத்துட்டே வரான் பாருங்க. அவ்வளோதான், ஊருக்கு வந்து கிளம்பியாச்சு. இங்கேருந்து நாங்கள் சென்னைக்கு வந்து ரீச் ஆகிறதுக்கு 9 o'clock ஆகிடும் அப்படின்னு நினைக்கிறேன். டிராஃபிக் இல்லை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட முன்னாடியே வந்து நாங்கள் ரீச் ஆகிடுவோம். மோஸ்ட்டாக காலையில் கிளம்புறதுக்கு என்ன ரீசன்னா, அந்தளவுக்கு கொஞ்சம் டிராஃபிக் இருக்காது, கொஞ்சம் ஈஸியாக வந்து போயிடலாம், அதனால தான்.
நான் ஊரில் இருந்து பார்த்தீங்கன்னா மீன் வந்து கொண்டு வந்தேன். பட் நான் உங்களுக்கு அங்கே காமிக்கல. ஏன்னா கிளம்புன அவசரத்தில் வந்து மறந்துட்டேன். சாப்பிட்றதுக்காக ஒரு இடத்துல வந்து நாங்கள் இப்போ நிறுத்தியிருக்கோம். அங்கே தான் வந்து இப்போ உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். வாட்டர் பாட்டில் வைப்போம் இல்லையா, அந்த இடத்துல வச்சு தான் எடுத்துகிட்டு வந்தேன். சேஃபாகவே எனக்கு வந்து வந்துச்சு. இங்கே வந்து ஊர்லேயே சென்னையிலே வச்சுட்டு போயிருக்கலாம். பட் அந்த 3 to 4 days ஃபுட் வந்து போடலன்னா என்ன ஆகும்னு தெரியல அப்படின்றதுனால தான் நான் எடுத்துகிட்டு போனேன். போகும்போது ஆக்சிஜன் வச்சு கொடுத்தாங்க. பட் வரும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டவுட்டில் தான் எடுத்துகிட்டு வந்தேன். பட் அந்த லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டைட்டாக க்ளோஸ் பண்ணாமல் லைட்டாக மட்டும் க்ளோஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். மீன் வந்து பார்த்திங்கன்னா உயிரோடு தான் இருந்துச்சு, ஒன்றுமே ஆகலை. சாப்பிட உட்காந்து சொல்லி அந்த இடத்துல மட்டும் இப்போ ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சம் வந்து அது ஃப்ரீயாக இருக்கட்டும் அப்படின்றதுனால. இது வந்து ஃபைட்டர் ஃபிஷ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து ஆக்சிஜன் அதெல்லாம் தேவைப்படாது. இந்த மாதிரி ஒரு குட்டி பாட்டில் வச்சு நம்ம வளர்க்கலாம். இவர் தான் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய புது மெம்பர், நியூ மெம்பர். இவருக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னும் பேர் வந்து வைக்கல. வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. வந்த உடனே லக்கேஜ் எல்லாமே எடுத்து வச்சுட்டு அவங்க உடனே வந்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு ஆஃபீஸ் வந்து கிளம்பிட்டாங்க. நாங்கள் வீட்டுக்கு வரும்போது ஒரு 8:40 இருக்கும். டிராஃபிக்கே இல்லை, கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துட்டோம். நான் வந்து ஊருக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முருங்கைக்கீரை வந்து லாஸ்ட்டாக அலசி தட்டில் வந்து காய வச்சுட்டு வந்தேன். வரத்துக்குள்ளே வந்து காஞ்சிரும், எடுத்து வந்து அரைச்சிக்கலான்ட்டு. நல்லாவே வந்து சூப்பராக காஞ்சிருந்துச்சு. இதுக்கப்புறமா எடுத்து வந்து நம்ம பவுடராகவும் அரைச்சி வச்சுக்கலாம், இல்லை இட்லி பொடியாகவும் அரைச்சிக்கலாம். நான் வந்து இட்லி பொடியாக தான் வந்து அரைக்க போகிறேன். ஸோ அதனால் காய வச்சுட்டு போயிருந்தேன். அது வந்து சூப்பராக காஞ்சிருந்துச்சு. அடுத்து எனக்கு என்ன ஒர்க் இருந்துச்சுன்னா, வந்த உடனே ஊர்லேருந்து கொண்டு வந்த திங்ஸ் எல்லாமே எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா காய்கறி கொஞ்சம் அதிகமாக இருந்தது. அதெல்லாம் எடுத்து ஸ்டோர் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் நான் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் வ்ளாக் வந்து கண்டினியூ பண்ணல. அதோட அன்றைக்கி வந்து நான் முடிச்சிட்டேன். எங்களுக்கு டே வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி இந்த மாதிரி தான் போயிருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வ்ளாக் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வ்ளாகில் பார்க்கலாம். தேங்க்யூ.